Hi friends, அதிகமான பேட்டரி லைஃப் உள்ள ஒரு TWS boAt பிராண்ட்ல இருந்து லான்ச் பண்ணிருக்காங்க. boAt Airdopes Kick பெரும்பாலும் பாத்தீங்க அப்படினா 1000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மென்ட்க்கு உள்ளாடி boAt பிராண்ட்ல இருந்து லான்ச் பண்ற TWS பொறுத்தவரைக்கும் 30 மணிக்கூர்ல இருந்து 50 மணிக்கூர் பிளேபேக் வந்து பெரும்பாலும் பாத்தீங்க அப்படினா கிடைக்கும். இந்த வாட்டி பாத்தீங்க அப்படினா அதிகமான பேட்டரி லைஃப் உள்ள இந்த TWS boAt வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோல 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மென்ட்க்கு இந்த TWS வாங்கலாமா, இத பற்றின முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். boAt பிராண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு இந்தியன் பிராண்ட். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சைனாவிலேருந்து தயாரித்து இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான இயர்பட்ஸ் வந்து சேல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இயர்பட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தயாரித்த ஒரு இயர்பட்ஸ் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா TWS ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க, மாடல் நேம் வந்து போட்டிருக்காங்க, பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த TWS பொறுத்த வரைக்கும் boAt மற்றும் ஃப்ளிப்கார்ட் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணால் உள்ளாடி TWS எக்ஸ்ட்ரா இயர்டிப்ஸ், டைப் சி சார்ஜிங் கேபிள், boAtோட ஸ்டிக்கர், யூசர் மேனுவல், 1 இயர் வாரண்டி கார்டு மற்றும் ஒரு சில கார்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சார்ஜிங் கேஸ் பொறுத்த வரைக்கும் வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்குது. பேட்ரி கெப்பாசிட்டி சார்ஜிங் கேஸில் வந்து அதிகமாக இருக்கனால சார்ஜிங் கேஸ் வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதே போல் இதோட பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நார்மலாக வந்து இருந்துச்சு. டிசைன் பொறுத்த வரைக்கும் மற்ற பிராண்டோட சார்ஜிங் கேஸை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த சார்ஜிங் கேஸோட டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்டிவாக வந்து இல்லை, ரொம்பவே சிம்பிளாக வந்து பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் கேஸோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி சார்ஜிங் போர்ட் வந்து இருக்குது. டைப் சி இருக்கனால சார்ஜிங் வந்து ஸ்பீடாக வந்து ஏறுது. சார்ஜிங் கேஸோட சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா LED இண்டிகேட்டர் இருக்குது. சார்ஜ் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சிகப்பு கலர் LED வந்து விட்டு விட்டு எரியுது. 30லேருந்து 70% சார்ஜ் வந்து இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை கலர் LED வந்து விட்டு விட்டு எரியுது. 70லேருந்து 100% சார்ஜ் வந்து இருந்துச்சு அப்படின்னா பச்சை கலர் LED வந்து விட்டு விட்டு எரியுது. சார்ஜிங் கேஸ்லேருந்து இயர்பட்ஸ் வந்து வெளியே எடுத்தீங்க அப்படின்னா இயர்பட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பேர் வந்து ஆகுது. இயர்பட்ஸ் வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். காதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 4 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இயர்பட்ஸில் 2 மைக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ENX டெக்னாலஜி இருக்கனால கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விடுது. இந்த இயர்பட்ஸோட மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா டச் கண்ட்ரோல் ஏரியா வந்து இருக்குது. டச் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பீடாக வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இயர்பட்ஸில் வந்து 50 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி இருக்கனால கேம் விளையாடுறதுக்கு கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்குது. இந்த TWSோட ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா அதிகமான பிளேபேக் வந்து இதில் வந்து இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற TWSல 30லேருந்து 50 மணிக்கூர் பிளேபேக் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 75 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. இயர்பட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான பேட்டரி லைஃப் வந்து கிடைக்குது. அதாவது ஒரு டைம் வந்து இயர்பட்ஸை வந்து ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 10 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்கும் அப்படின்னு பிராண்ட் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் 8 மணிக்கூர் பிளேபேக் வந்து கிடைக்குது. இந்த இயர்பட்ஸில் லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.3 வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈஸியாக வந்து பேர் ஆகுது, எந்த ஒரு இஷ்யூ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த இயர்பட்ஸில் 13 மில்லிமீட்டர் கொண்ட பெரிய டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய டிரைவர் வந்து இருக்கனால ஆடியோ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லவுடாக வந்து இருக்குது. பேஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஹெவியான பேஸ் வந்து இந்த இயர்பட்ஸில் வந்து இல்லை. பெரும்பாலும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற boAtோட இயர்பட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த இயர்பட்ஸில் ஆடியோ கிளாரிட்டி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் 1500 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி எனக்கு சார்ஜிங் கேஸோட டிசைன் வந்து சிம்பிளாக
ஸ்டேபிளாக இருந்தால் போதும். ஆனால் அதிகமான பேட்டரி லைஃப் வந்து கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும். குறிப்பாக எனக்கு ஆடியோ கிளாரிட்டி வந்து நல்லா இருக்கணும், பேஸ் பார்த்திங்க அப்படின்னா கேட்குறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த TWS ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.